ॐ श्यामलाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्। ॐ महिषध्वजाय विद्महे दण्डहस्ताय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्। वाराहि वाराहि जीवाहि जीवसंभमाय அணுவாகி அணுபிரம்மமாய் அடங்கி ஒடுங்கி ஸ்தம்பித்து நிற்க சிவா கிரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சாரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வ பூத பிரேத பிதாசு பயங்கரி சர்வபயம் நிவாராய ஸ்வாகா. ஓம் ஐம் க்ரீம் க்ரீம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமிகி வராகமிகி அந்தே அந்தினே நமக ருந்தே ருந்தினே நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதஸ்தானம் சர்வேதம் சர்வாக்சித்த சதுர்முககதீம் ஜிஹ்வா சம்மனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஓம் அஸ்ரயப.